எக்ஸாம்ஸில் முடிச்சுட்டு எக்ஸாம் லீவ் தான் நிறைய இருக்குது, ஒரு ஒன் டே ட்ரிப் மாதிரி போயிட்டு வருவோமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் பிளான் பண்ணியிருந்தோங்க. ஸோ அப்போ உடனே சொன்ன இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தடா மட்டும்தான். ஸோ தடாக்கு ஆல்ரெடி நிறைய வாட்டி போனதுனால நம்ம ஏன் வேறு இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கைலாச கோனே ஃபால்ஸுக்கு தாங்க நாங்கள் அன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ இது தடாலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸ் அப்பார்ட் இருக்குது. இங்கே போகலான்னு சொல்லிட்டு முடிவு எடுத்துகிட்டு காலையில் ஒரு 8 o'clock மாதிரி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ வண்டி எடுத்துகிட்டு கிளம்புற வேகத்தில் சாப்பிட மறந்துட்டோம். சருன்னு போனதில் அவுட்ரிங் ரோடு இருக்குமே, நாங்கள் சாப்பிடாமலே போயிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு பார்த்தா ஒரு கடை கூட இல்லைங்க. அப்போ தான் வந்து இந்த ஹோட்டல் ஜிஆர்டி அப்படின்ற ஒரு சின்ன கடை கண்ணில் மாட்டுச்சு. ஸோ உடனே யூட்டன் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஸோ இந்த கடையில் பார்த்தீங்கன்னா வர எல்லாருமே வந்து இந்த லோட் மேனு, லாரி ஓட்டுறவங்க, இவங்க தாங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா இந்த ரூட்டில் அவ்வளோ எந்த கடையுமே இல்லாதனால இந்த ஒரு கடை மட்டும் தான் இருந்தது. சரி உள்ளே போயிட்டு அண்ணங்கிட்ட என்னென்ன இருக்குன்னு பார்த்தா தோசை இருக்குது, பூரி இருக்குது, பொங்கல் இருக்குது ஒன்னாரு. காலையிலேயே பொங்கல் சாப்பிட்டா வேலைக்கு ஆகுதுன்ட்டு ஒரு முட்டை தோசை ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு செட்டு பூரி ஆர்டர் பண்ணோம். அவரும் நல்லா கழுவிட்டு ஒரு பெரிய முட்டை தோசையாக ஒன்று போட்டு கொடுத்தாரு. ஸோ இந்த முட்டை தோசை பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடுங்க, அவ்வளோ பெருசாக இருந்தது. அண்ட் தென் ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா 30 rupees தான் அவங்க சார்ஜ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு சாம்பாரும் சட்னியை கொடுத்துருந்தாங்க. முட்டை தோசை நான் திறந்து பார்த்தா எங்கடா உள்ள முட்டையே காணோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. சரி ஓகே அப்படின்ட்டு பூரி எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க. பூரியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு காஞ்சி போயிருக்கும்னு நினச்சோம், பட் ஓகேஷாக தான் இருந்ததாங்க. ஏன்னா பூரியை தொட்டு சாப்பிடும்போது சாஃப்டாகவும் இருந்தது, கிழங்கும் வந்து டீசெண்டான டேஸ்ட்டில் இருந்தது. இங்கே வந்து நம்ம டேஸ்ட்டு குவாலிட்டிலாம் எதிர்பார்க்க முடியாது, ருசிக்கு இல்லாமல் பசிக்கு சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராகவே இருந்ததுங்க. ஸோ அப்புறமா இந்த தோசையை எடுத்து பார்த்தா உள்ளே ஏதோ ஒரு இடத்துல முட்டையை அடிச்சு ஊற்றி வச்சுருந்தாங்க. ஸோ அதையும் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். குறை சொல்கிற அளவுக்கு இருந்தாலும் சூப்பராகவே இருந்ததுங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இங்கேருந்து இன்னும் ஒரு 2.5 மணி நேரம் ட்ராவல் இருக்குடா, எப்படியாவது போயிடுற அப்படின்னு சொல்லிட்டு வண்டி அடித்து ஓட்ட ஆரம்பித்தோம். அப்படியே ஒரு 100 கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டிகிட்டு வர ஆரம்பித்தாச்சு. ஸோ ஒரே ஸ்டெச்சாக ஓட்டிகிட்டு வந்ததுனால லைட்டாக டயர்ட் ஆகிட்டோம். அதனால் வண்டியை ஓரமாக கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு பிளேஸில் நின்னோம். அங்கே பார்த்தீங்கன்னா வியூ சீரியஸாகவே வேறு லெவலில் இருந்ததுங்க. அதுவும் இல்லாமல் இந்த குரங்கு நம்மள மாதிரி இருக்கும் போல் இருக்குது. அங்கே நிற்கிற வண்டி எல்லாத்துலேயும் ஏறி பிடுங்கி எதோ எடுத்து நோண்டிகிட்டு இருந்தது. அவங்களோட ஃபேமிலியும் இருந்தாங்க. பார்க்கும்போது நம்ம ஃபேமிலி மாதிரியே இருந்தது நமக்கு. ஸோ அப்படியே அந்த இடத்துல ஒரு 1/2 hour நாங்கள் டேரா போட்டோம். ஸோ அங்கே உட்காந்துட்டு அந்த வியூவை நாங்கள் ரசிச்சுட்டு இருந்தாங்க. சீரியஸாகவே பச்சை பச்சைன்னு அப்படியே சுற்றி வயல், அதுக்கப்புறம் அதுக்குள்ளெல்லாம் போய் கூட நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கவங்களாம் வந்து அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க தெலுங்கில் பேசுனதுனால எனக்கு என்னன்னு தெரியல. என்னப்பா ஏதோ வீடியோ எடுக்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் அதை கேட்டுட்டு இருந்தாங்க. பட் அந்த இடத்துல இருந்து நாங்கள் ஒரு 1/2 hour இந்த குரங்கு பண்ணுற சேட்டையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்துகிட்டு சொருன்னு வண்டி எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அங்கேருந்து கமான் பேபி லெட்ஸ் கோ அந்த புல்லட்டுன்ற மாதிரி கிளம்புன நம்ம ஒரு 30 கிலோமீட்டர்ஸ்க்கு ஆன் ஸ்டெச் அப்படியே நான் ஓட்ட ஆரம்பித்தேன். ஸோ 130 கிலோமீட்டர்ஸ் மேலே ஓட்டினதுனால சத்தியமாக உடம்புலாம் பயங்கரமாக டீஹைட்ரேட் ஆகிடுச்சு. சரி ஓகே ஏதாவது குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கடை தேடினா ஒரு கடை கூட இல்லைங்க. இங்கே நாங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிளான ஒரு மேட்ரு சாப்பாட்டுக்காகவும் ஜூஸ் கடைக்காகவும் மட்டும்தாங்க. தண்ணி வாங்குறது கூட 10 கிலோமீட்டர் தள்ளி போக வேண்டியது இருக்குது. அவ்வளோ கஷ்டப்பட்டுருந்தோம். அப்புறமா வந்து ஒரு வாட்டர் மெலன் ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு அப்படியே குடித்தோங்க. சீரியஸாக அவ்வளோ தூரம் ஓட்டிட்டு வந்ததுனால அந்த வாட்டர் மெலன் எங்களுக்கு ஒரு அமிர்தம் மாதிரி இருந்தது. அப்படியே வாயில் வச்சுன்னா சர்ன்னு உறிஞ்சி பா ஹெவன்லி ஃபீல்ரா அப்படின்ற மாதிரி உட்காந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறமா அங்கே ஒரு 15 minutes ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வண்டி எடுத்து இதோடு நம்ம போய் இறங்கணும்னா கைலாச கோனையில் தான் இறங்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி முடிவு எடுத்துட்டோம். ஏன்னா லைக் இட்ஸ் டைம் ஒரு 11:40 மேலே ஆகிடுச்சு. ஏன்னா அங்கங்கே நின்று வந்ததுனால பயங்கரமாக டைம் எடுத்துடுச்சு. வெயிலும் வர செம்மையாக கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அங்கேருந்து வண்டி எடுத்து ஒரே ஸ்டெச்சாக போக ஆரம்பித்தோம். அப்படியே ஆன் ஸ்டெச்சில் போன நமக்கு கண்ணில் மாட்டின ஒரு இடம் தான் ஒரு பெரிய மலை. என்னடா அந்த மலை தெரியுது அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு இருந்தோம். பட் லொக்கேஷனை பார்த்தோன்னா அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸில் கைலாச கோனே ஃபால்ஸ் வந்துடுன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மலையாக தாங்க இருந்தது. பச்சை பச்சைன்னு ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் லேண்ட்ஸாக மட்டும்தான் இருந்தது நாங்கள் போகிற வரைக்கும். ஸோ ஒரு வழியாக எப்படியோ போயிட்டு அந்த கைலாச கோனே ஃபால்ஸோட என்ட்ரன்ஸுக்கு போயிட்டோம். ஒரு வழியாக நாங்கள் போயிட்டு அங்கே சேர்ந்தாச்சுங்க. அங்கே போனோன்னா அவங்க என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா இங்கே 2 ஃபால்ஸ் இருக்குது. ஒன்று வந்து மெயின் ஃபால்ஸ், இன்னொன்று வந்து ப்ரைவேட் ஃபால்ஸ். ஸோ இந்த மெயின் ஃபால்ஸில் வந்து ஃபேமிலிஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க, சாமி கும்பிட்டு அங்கே குளிப்பாங்க. ப்ரைவேட் ஃபால்ஸில் போய்ட்டு நீங்கள் என்னென்ன பண்ணலாம், நீங்கள் அங்கே ஜாலியாக இருக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இந்த மெயின் ஃபால்ஸ் போய் பார்த்தோம். இங்கே என்ன பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவங்க சொன்ன மாதிரி நிறைய ஃபேமிலிஸு சாமிலாம் கும்பிட்டு அவங்க நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே நமக்கு வேலைக்காவது நம்ம ப்ரைவேட் ஃபால்ஸுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி அங்கேருந்து ரிட்டர்ன் ஆகி போனோம்.
போகிற வழியில் நிறைய குரங்குங்க இருந்ததுங்க. ஸோ அதை லைட்டாக கொஞ்சம் நோண்டிட்டு அப்படியே நடைப்பயணத்தை ஆரம்பித்தோம். ஸோ இங்கே எங்கே இருக்குது அந்த ப்ரைவேட் ஃபால்ஸு? ஏன்னா இங்கே சுற்றியே காடு தான் இருந்தது. எப்படிக்கா போகிறது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சுத்தமாகவும் ஐடியா இல்லை. ஸோ ஆனாலுமே வந்து நாங்கள் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு போயிட்டு இருந்தோம். ஏன்னா இந்த ஃபால்ஸில் வந்து நம்ம குளிக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து ஃபோட்டோவும் எடுக்க முடியாது, வீடியோவும் எடுக்க முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபேமிலிஸ்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. ஸோ ஆப்வியஸாக வந்து கொஷின் ரைஸ் ஆகும். அதனால தான் நாங்கள் வந்து ஒரு ப்ரைவேட்டான பிளேஸுக்கு போயிடலாம் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணிட்டு நடைய போட்டிருந்தோம். ஸோ எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சுற்றிட்டு இருக்கும்போது தான் எங்களுக்கு முன்னாடி ஒரு கேங் வந்து அப்படியே வேறு ஏதோ ரூட்டுக்காக போயிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள நாங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் இந்த மாதிரி நாங்களும் ப்ரைவேட் ஃபால்ஸுக்கு தான் போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போனாவது நமக்கு அந்த பிளேஸுக்கு போய் தெரிஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். நார்மல் ஃபால்ஸுக்கு போகிறதுக்கும் இந்த ப்ரைவேட் ஃபால்ஸ் போகிறதுக்குமே நிறைய கஷ்டம் இருந்தது. ஏன்னா நார்மல் ஃபால்ஸ் லைக் ஸ்டெப் ஏறி போனோமா, ஒரு ஃபால்ஸ் இருந்தது, அவ்வளோதான், அங்கே குளிச்சுட்டு வந்தோமான்ற மாதிரி இருந்தது. பட் இது பார்த்திங்கன்னா லைட்டாக எனக்கு ஒரு ட்ரெக்கிங் ஃபீல் கொடுத்தது. ஏன்னா மவுண்டைன் மேலே ஏறி அதுக்கப்புறமா ஒரு ஃபால்ஸுக்கு போனோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இவங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தோம். நாங்கள் போக பார்த்திங்கன்னா அந்த வேஸ் எல்லாமே, பாத் வேஸ் எல்லாமே ரொம்ப நேரோவாக ஆரம்பிச்சிது. ஒரு மலை மேலே ஏறி போனால் எப்படி இருக்கும், லைட்டாக பயம் வரமாக ஆரம்பிச்சிச்சு. என்னடா எங்கேயாவது கடத்தி கொண்டு போகிறாங்களா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா அவங்க பேசுகிற பாஷை நமக்கு புரியல, நம்ம பேசுகிற பாஷை அவங்களுக்கு புரியல. ஒரு டைலமாலேயே இல்லை நாங்கள். அதனால் அப்படியே அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம். அப்பாடி வாட்டர் ஃபால்ஸ் கிட்டே வந்துட்டோம்டா அப்படின்ற ஒரு உற்சாகத்தில் நானும் டான்ஸ் ஆடிக்கிட்டே போக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா சீரியஸாகவே அந்த ஃபால்ஸுக்கும் இந்த ஃபால்ஸுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருந்ததுங்க. ஸோ இங்கே யாருமே இல்லை, நாங்கள் போகிற டைமில் நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். அண்ட் தென் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா சீரியஸாக சூப்பர் கிளியராகவே இருந்தது. அண்ட் தென் அந்த இடம் மட்டும் கொஞ்சம் லைட்டாக பயமாகவும் இருந்தது. ஏதாவது இருக்க போகுது அப்படின்ற ஒரு ஃபீலிங்காக இருந்தது. ஏன்னா சும்மாவே கரப்பாம்பூச்சிக்கு பயப்படுற ஆள் நம்ம. அங்கே போயிட்டு ஏதாவது பூச்சி கீச்சு வந்ததுன்னா செதறி ஓடுருவோம். ஓடுனா இங்கே இருக்க பாறையில் விழுந்து மண்டை செதறிடும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம போகணுமேன்ற மாதிரி பயத்தில் இருந்தோம். சரி, இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி இது சரிப்பட்டாவது இன்னும் கொஞ்சம் மேலே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு ரிஸ்க் எடுத்து நானும் என் ஃப்ரெண்டும் மேலே போனாங்க. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா இதோட இன்னும் கொஞ்சம் பெருசாகவும் நல்லா ப்ரைவேட்டான பிளேஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி பரவாயில்ல, இவ்வளோ தூரம் வந்துட்டோமே, போய் தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த மலையை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ மலை ஏறி நாங்கள் போயிட்டே இருந்தோம். சீரியஸாகவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ரூட்டும் தெரியல, எப்படிக்கா போகிறது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே ஆல்ரெடி போனவங்களோட கால் பதத்தை பார்த்து தான் நாங்கள் அப்படியே போயிட்டு இருந்தோம். ஸோ ஒரு வழியாக ஒரு 1.5 to 2 kilometers நாங்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம். மேலே ஏறிட்டு அப்பா முடியலடா சாமி அப்படின்ற மாதிரி, சரி வா ஓரளவு கிட்ட வந்தாச்சு, போய் தான் பார்ப்போம்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டும் போனோம். பட் அவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தது ஒரு பெரிய ஒரு ஒர்த்தாக இருந்ததுங்க. ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு வியூ, சூப்பரான ஒரு பிளேஸ். அண்ட் தென் வந்து யாருமே டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்க ஒரு பிளேஸ் மாதிரி இருந்தது. பட் இங்கே ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அவங்களோட பாட்டிலோடு அது இது எல்லாமே போட்டு போனதுனால ஸோ ஷூஸ்லாம் போடாமல் நீங்கள் உள்ளே இறங்கவே முடியாது. ஸோ அதனால் நாங்கள் ஷூஸ்லாம் மாட்டிட்டு சரி உள்ளே இறங்கலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு என் ஃப்ரெண்டை இறக்கி விட்டு சாம்பிள் பார்த்துட்டு அவன் உசுரோடு இருந்ததுனால அதுக்கப்புறமா நாங்கள் இறங்கினோம். இங்கே பாருங்கள், புதுசாக மாடு வாங்கியிருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபோட்டோ எடுத்த கூட நாய் போஸ்ட் கொடுக்க மாட்டேறான். ஸோ இங்கே ஒரு 1 hour கிட்ட நாங்கள் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த தண்ணியில் நல்லா குளிச்சுட்டு அப்படியே ஜாலியாக இருந்தது. தண்ணி ரொம்ப டேஸ்ட்டாகவும் சில்லுன்னு இருந்தது. ஸோ இப்படி நல்லா போயிட்டு இருந்தோம். நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய இடி விழுந்த மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம், மேலே குளிச்சுட்டு சரி கீழே வருவோம்டா, கீழே நிறைய பேர் இருந்தாங்க, அப்படியே சும்மா பேச்சு இடி போத்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தோம். கீழே இறங்கி வந்து பார்த்தா கொய்யால மேலே இருந்து வந்த பாம்பு எல்லாமே தண்ணிக்குள்ளே தான் கிடக்கு. எவ்வளோ பாம்பு தெரியுமாங்க, சீரியஸாக ஒன்று வந்தது. சரி அந்த ஒன்றை வந்து பார்த்து பயந்த நம்ம அதை அடித்து தூக்கி போட்ட பேர் லைனாக 4-5 வர ஆரம்பிச்சிருச்சு. இப்படியே வந்து ஒரே பாம்பு மழைகளாக அங்கே பெய்ய ஆரம்பிச்சிது. அப்புறமா தெரிஞ்சுது நம்ம மேலே இருந்தோம்ல, மேலே இருந்து தான் எல்லாம் கீழே வந்திருக்கு அப்படின்ட்டு. நல்ல வேலை மேலே அவங்க அம்மா பாம்போ அப்பா பாம்போ வராமல் இருந்தது. ஸோ அந்த இடத்துல இருந்து இந்த பாம்புங்களாம் நிறைய வந்ததுனால கொஞ்சம் ஒரே மெஸ்அப் ஆகிடுச்சு. அந்த நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. ஸோ அங்கேருந்து நம்ம என்ன பண்ணிட்டோன்னா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். ஸோ இங்கே ஒரு பைத்து என்ன பண்ணிச்சுங்கன்னா, இந்த பாம்பை வேறு பிடிச்சி போட்டு விளாட்டு இருந்தது. அதுவே பாவம், அது இடத்துக்கு தான் நம்ம போயிருக்கோம். ஸோ நம்ம ஏன் அதை போய் டிஸ்டர்ப் பண்ணோம். ஸோ இந்த பைத்தியம் என்ன பண்ணுது, அந்த பாம்பை பிடிச்சி போட்டு விளாடிட்டு எல்லோரும் பைக் காமிச்சிட்டு ஒரு ஹீரோயிசம் காமிச்சிட்டு இருந்தான். தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரிலாம் போனால் பண்ணாதீங்க. எந்த நேரத்தில் எப்படி இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. கடிச்சிருச்சுன்னா நமக்கு தான் ஆபத்து. அந்த நம்மளை நம்பி அனுப்புகிற பேரண்ட்ஸுக்கும் வந்து அது பெரிய பேர்டனாக போயிடும். ஸோ நீங்கள் யாராவது இந்த மாதிரி எதாவது பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு ஓரமாக வந்துடுங்க, இல்லைனா அதை நோண்டாதீங்க. ஒரு வழியாக பாம்போட நாகினி டான்ஸ்லாம் ஆடி முடிச்சுட்டு நம்ம அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. ஸோ நாங்கள் கிளம்பும் போது டைம் ஒரு 3 o'clock இருக்கும். ஸோ நீங்கள் யாராவது இங்கே வரீங்கன்னா
ஏண்டா டே பாம்பு பூராம் பள்ளி எல்லாத்தையும் காமிச்சிட்டு நாங்கள் இங்கே வருவோன்னு வரை நீ நினைக்கிறியா அப்படின்னு உங்கள் மைண்ட் வாஷ் எனக்கு புரியுது. பட் ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் அது வீட்டுக்கு போயிட்டு அதை டிஸ்டர்ப் பண்ணுறோமே தவிர அது நம்மளை டிஸ்டர்ப் பண்ணல. ஏன்னா அதோட வீடு அதுதான், அங்கே இதெல்லாம் இருக்கிறது சகஜம்தான். ஸோ நம்ம போகும்போது கொஞ்சம் ப்ரிகாஷன்லாம் கொண்டு போகிறது நல்லது. ஷூஸ் போட்டுக்கோங்க, ட்ராக்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ போயிட்டு அங்கே ஒரு 1/2 hour to 1 hour நீங்கள் இருந்து சில் பண்ணிட்டு வரதுக்கு செம்ம பிளேஸு. ஒரு கம்மி பட்ஜெட்டில் 1 day ட்ரிப்புக்கு இந்த பிளேஸை நான் சீரியஸாகவே பயங்கரமாக சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அவ்வளோ எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் இங்கே. ஸோ இங்கே என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வண்டியை பார்க்கிங்கில் விட்டு வரும்போது ஒருத்தர் வந்து சொன்னார், எங்க நீங்கள் திருப்பி போயிட்டு வாங்க, நான் உங்களுக்கு வந்து செம்மையாக நாட்டுக்கோழி குழம்பு வச்சுட்டு ஃப்ரைலாம் பண்ணி கொடுக்குறேன், சீரியஸாக சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னார். பட் நான் என்ன யோசிச்சேன்னா, நம்ம வெளியே எங்கேயாவது நல்லா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி அதுப்போ அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் போய் சுற்றி கடைசி வரைக்கும் சோறே கிடைக்கலங்க. ஸோ ஒரு 60 to 70 kilometers வந்துட்டோம், ஆனால் கிடைக்கல. ஆந்திரா பார்டரில் ஒரே ஒரு சின்ன நாயுடு மெஸ்ஸுன்னு ஒரு கடை இருந்தது. அங்கே போய்ட்டு என்ன பண்ணோம், நான்வெஜ் மீல்ஸ் இருக்கான்னு கேட்டால் அவன் இருக்குது அப்படின்னு சொன்னான். சரி உள்ளே போய் உட்காந்தா ஒயிட் ரைஸு, அப்பளம், ஒரு சட்னி ஒன்று வச்சுருந்தாங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து அவங்க வெறும் மசாலாவில் போட்டு மட்டும் தான் மசிச்சு வச்சுருந்தாங்க, அவங்க குக்லாம் பண்ணல. ஸோ இந்த மாதிரி மேட்டரில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு டமால்னு கீரை குழம்பு ஊற்றிட்டாரு. இதுதான் இங்கே ஸ்பெஷலு, இதுதான் சூப்பராக. சரி ஓகே, இதுக்கப்புறம் ஒரு எதாவது நான்வெஜ்ஜில் கொண்டு வருவாருன்னு பார்த்தா இங்கே நான்வெஜ் மீல்ஸுன்றது முட்டை வச்சு மட்டும்தான் இருக்குமா. ஆம்லெட் போட்டால் அது நான்வெஜ் மீல்ஸு, ஆம்லெட் போடலன்னா அது வெஜ் மீல்ஸா. அட்டா பாவீங்களா, ஆடு மாடு கோழின்னு சாப்பிட்ட என்ன போய் கீரை சாதத்தை சாப்பிட வச்சிட்டிங்களாடான்ற மாதிரி. சரி இருந்த பசிக்கு நீங்கள் எது கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருப்பேன், அந்த அளவுக்கு பசியில் இருந்தேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உட்காந்து கீரை சாதத்தையும் சாம்பார் சாதத்தையும் முட்டையை வச்சு சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, அப்போவே அந்த நாட்டுக்கோழி குழம்புலாம் தரனாரே, மதிக்காமல் வந்தனே, இது உனக்கு தேவைதான்டா அப்படின்ற மாதிரி. இங்கேருந்து நாங்கள் என்ன பண்ணோம், சாப்பிட்டுட்டு சரி ஓகே கிளம்பலாம் அப்படின்ற மாதிரி கிளம்ப ஆரம்பிச்சாச்சுங்க. ஸோ அங்கேருந்து சாப்பிட்டு கிளம்புன நம்ம அப்படியே ஒரு ஆன் ஸ்டெச்சில் ஒரு 60 to 70 kilometers ஓட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ போகும்போது நான் தான் ஓட்டினேன், வரும்போது நான் தான் ஓட்டினேன்னா சீரியஸாகவே ஒரு மாதிரி டயர்ட் ஆகிடுச்சு. அதனால் வந்து நம்ம கண்ணில் மாட்டின இடம் தான் இந்த ஒரு கரும்பு ஜூஸ் கடை. அது ஒரு மாதிரி அப்பா அடி ஜூஸ் குடிக்கலாம்டா, வாடா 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 அப்படின்ற மாதிரி உடனே நிறுத்திட்டு நாங்கள் இந்த ஜூஸ் கடைக்கு போயிட்டோம். இந்த கடை எக்ஸாக்டாக எங்கே இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா பூண்டி ஏரிக்கு வந்து அப்படியே ஆப்போசிட் பின்னாடி இருந்தது இது. ஸோ இந்த இடத்துக்கு நாங்கள் ரீச் ஆகிறதுக்கு ஒரு 4:30 to 4:45 இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு 2 கரும்பு ஜூஸை வாங்கிட்டு அப்படியே உடம்பை லைட்டாக ஹைட்ரேட் பண்ணிவிட்டு அங்கேருந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அங்கேருந்து மூவ் ஆக ஆரம்பித்த நம்ம ஒரு 5:15 to 5:30 மாதிரி நாங்கள் சென்னை ரீச் ஆகிட்டோங்க. சென்னை ரீச் ஆகிட்டு நாங்கள் எப்போவுமே போகிற ஒரு ஜூஸ் கடை அங்கே போய் தான் அட்டி போடுவோம். ஸோ அந்த இடத்துல போயிட்டு ஒரு 1 liter வாட்டர் மெலன் வந்து ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துருந்தோம். பட்ஜெட்டு நான் சொல்கிறேன், எனக்கு டோட்டலாக 1500 கிட்ட ஆச்சு. அது ஏன்னா நான் ராயல் என்ஃபீல்டு எடுத்ததுனால 800 rupees நான் பெட்ரோல் போட்டேன். நீங்கள் நார்மல் வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னீங்கன்னா ஒரு 500 to 600 முடிஞ்சிடும். அந்த நடுவில் இந்த ஜூஸ் அது இதுன்னா நான் நிறைய குடித்தேன், அதனால் இவ்வளோ ஆச்சு. நீங்கள் சரக்கு அடிக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா சரக்குக்குன்னு தனியாக ஒரு 1000 rupees ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. பட் ஆனால் நான் அது பண்ணாதனால எனக்கு ஜூஸுக்கு வந்து இதில் ஸ்பெண்ட் ஆச்சு. ஸோ ஆல்மோஸ்ட் 1500 rupees கிட்ட எனக்கு ஆச்சு. நீங்கள் வெறும் ஒரே ஒரு மீலு ஒரே ஒரு லஞ்ச் நீங்கள் எடுக்க போகிறீங்க அப்படின்னீங்கன்னா 1000க்குள்ளேயே போயிட்டு வந்துடலாம். சீரியஸாகவே ஒரு பெஸ்ட்டு பிளேஸ் நான் சொல்லுவேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸோட போகிறதுக்கும் சரி, ஒரே ஒரு பார்ட்னரோட போகிறதுக்குமே சரி, இந்த பிளேஸ் வேறு லெவலில் ஒரு வைபாக இருந்தது. ஸோ நீங்கள் யாராவது இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த பிளேஸ் சீரியஸாகவே ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு 1 day ட்ராவலுக்கு வேறு லெவலான பிளேஸு. இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Akash Alex. You'll never look back once you felt that. Don't let somebody take